Hi, welcome to Abhi Vairavan. நம்ம இன்னைக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா Velachery showroomல இருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டிசைனர் டைல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக ரெகுலராக பார்த்துருப்பீங்க, நிறைய டைல்ஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம இங்கே பிராண்டில் இங்கே ஷோரூமில் போட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டோன் பிராண்ட் போட்டிருக்கோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனர் டைல்ஸாக இருக்கும். நேச்சுரல் ஸ்டோன்ஸ் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாமா? அந்த மாதிரி பீசஸ் போது உங்களுக்கு உடன் ஃபினிஷ் நேச்சுரலாக எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு நேச்சுரல் ஸ்டோனில் கொண்டு வந்திருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பாலிஷ்டு, அதாவது ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ் ஒன்று இருக்கும். அதை போட்டு நம்ம அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு பாலிஷ் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இது வந்து கேன்வுட். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 rupees வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஸ்டார்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா சகாரான்னு சொல்லிட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/1, அதாவது உங்களுக்கு 1 feet by 1 feet அந்த ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அதை வேணும்னா நம்ம அந்த பீசஸ் மாதிரியே நம்ம அங்கங்கே ஒன்று வச்சுக்கலாம். இது வந்து 1 feet by 1 feet பேக் சைடில் உங்களுக்கு நெட்டில் உங்களுக்கு பேஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது உங்களுக்கு நல்ல ரூம் வந்து நீங்கள் எங்கே யூஸ் பண்ணலான்னா கமர்ஷியல் ஏரியா யூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம ஹோட்டல்ஸு, அப்புறம் வந்து உங்களுக்கு ஆஃபீஸோட ரிசப்ஷனிஸ்ட்டு அந்த மாதிரி இடத்துல நம்ம யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ரொம்ப பெரிய ப்ரீமியமாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது க்ரீமா ஜியாலியோன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா தனித்தனி ஸ்டோன் தான். இந்த ஸ்டோன் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரேட்டில் வரும். பீஸ் வந்து உங்களுக்கு 134, 150 அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வரும். இது வந்து நம்ம கஸ்டமைஸ் ப்ராடக்ட் தான். ஒரு பாக்ஸ்லன்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இத்தனை பீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அது இந்த பீஸ் தான் வருன்றது நம்ம சொல்ல முடியாது. இந்த பீஸும் வரும், இந்த பீஸும் வரும். நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம பேட்டர்னில் நம்ம ஒட்டணும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து க்ரீமா ஜியாலோ. இது நம்ம வீட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம், அதாவது பெட்ரூமு, ஹாலு அந்த மாதிரி ஏரியாவுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து இம்பீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்டோனாக, இதுவும் அதே மாதிரி தான் ஸ்டோன் எஃபெக்டில் வரும். இது நம்ம மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் நீங்கள் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணினாலே உங்களுக்கு மேலே இருக்கிற டர்ட் எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து ஆஸ்பன். இதுவும் பார்த்தீங்கன்னா சிம்பிள், இது மாதிரி சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா அந்த லீஃப் மாடலில், இதுவும் வந்து செப்பரேட் தான். இந்த ஸ்டோன் மட்டும் தான் நம்மளுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா 1 feet by 1 feet. இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா வேணும்னா நம்ம தனியாக கொடுத்து வாங்கிக்கலாம், அங்கங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து கொலரடோ. இதுவும் வந்து நேச்சுரல் ஸ்டோன் அந்த டைப் தான். இது ஒரு டிசைனு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெர்டிகலாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. வெர்டிகலாக ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாடல் ரொம்ப அழகாக இருக்கும். எந்தெந்த மாடலில் ஹரிசாண்டலாக போடணும், எந்த மாடலில் வெர்டிகலாக போடணுன்றதை நம்ம இங்கேருந்து நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணி கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பானிஷ்மெண்ட். இது நல்லா பீச் கலர் வேணுன்றவங்க, நல்லா பிரைட்டாக வேணுன்றவங்க நம்ம இந்த மாதிரி கலர்ஸில் போகலாம். இதுவும் நம்ம எலிவேஷனில் யூஸ் பண்ணலாம், லானு அந்த மாதிரி வீட்டு உள்ள இன்டீரியரு, எக்ஸ்டர்னலில் நீங்கள் மழை வெயில் எது பட்டாலும் உங்களுக்கு இந்த நேச்சுரல் ஸ்டோன் ஒன்றுமே ஆகாது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாது, கண்டிப்பாக கலர் ஃபேட் ஆகாது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எபோனி ஸ்ப்ளிட். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீச் ஷேடு, அதாவது நேச்சுரல் ஸ்டோனில் உங்களுக்கு பீச் ஷேடில் டார்க் பீச் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு ஃபினிஷு. இது ஒரு ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 300லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இது எல்லாமே நம்பர் ஆஃப் பீசஸ்லாம் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஸ்கொயர் ஃபீட் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் பீசஸில் நம்ம பாக்ஸாக நம்ம பிரித்து கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற நேச்சுரல் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் பிளாக். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல், அதாவது இந்த பாறை எப்படி இருக்குமோ உங்களுக்கு சீலேண்ட் பாறை, அதாவது நீங்கள் கடலில் ஒரு பாறை எப்படி பார்த்தீங்கன்னா எப்படி எந்த லுக்கு அந்த துரு பிடிச்ச மாதிரி, அந்த பாசி பிடிச்ச மாதிரி அந்த ரியல் எஃபெக்டில் உங்களுக்கு அந்த நேச்சுரல் ஸ்டோன் பண்ணியிருப்பாங்க. ஜூபிட்டர் பிளாக் ஹேண்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் வாட்டர் ஃபால். இதுவும் வந்து உங்களுக்கு எலிவேஷனில் யூஸ் பண்ணலாம். நேச்சுரலாக உங்களுக்கு ஸ்டோன் எப்படி இருக்கும், கட் பண்ணி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நேச்சுரல் பிளாக் ஸ்டோன் இருக்கும். இப்போது இது வந்து நேச்சுரலாக இருக்கிற ஸ்டோன், சரிங்களா? இதுக்கு மேலே நம்ம ஷைனிங் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மெட்டாலிக் ஒரு பெயிண்ட் இருக்குது, அதை பார்த்து உங்களுக்கு பாலிஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிளிட்டர் இருக்கும், நல்லா உங்களுக்கு ஷைனிங் நல்லா லுக் எடுத்து கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் கிரே. இது நம்ம கிச்சன் ஏரியாவுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம், மாடலர் கிச்சனுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து லான் ஏரியா, அப்புறம் வந்து உங்களுக்கு கார்டன் ஏரியா, எல்லா ஏரியாவுக்கும் நம்ம இந்த வாலில் யூஸ் பண்ணலாம். இது நேச்சுரல் ஸ்டோனு. நெக்ஸ்ட் வந்து சில்வர் ஸ்பார்க்கிள். இது வந்து ஸ்பார்க்கிள் தெரியுது பார்த்தீங்களா? இதில் வந்து இந்த பெயிண்ட் கொடுத்துருப்பாங்க, அந்த ஃபினிஷ் வந்து மெட்டாலிக் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஸ்பார்க்கிள்ஸ் தெரியும். இது வந்து உங்களுக்கு நேச்சுரல் ஸ்டோனுக்கு மேலே இது பாலிஷ் பண்ணது. நெக்ஸ்ட் வந்து டீ க்ரீன். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக வரும். இதில் வந்து நம்ம பாக்ஸ், அதாவது நீங்கள் எவ்வளோ நம்பர் ஆஃப் இப்போ 100 ஸ்கொயர் ஃபீட் வேணும் அப்படின்னா நம்ம எத்தனை பீஸ் வரும்ன்றதை நம்ம கன்வெர்ட் பண்ணிவிட்டு, ஆனால் பாக்ஸாக தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இது வந்து உங்களுக்கு பீஸில் வந்து கண்டிப்பாக வராது. நெக்ஸ்ட் வந்து கேஃப் ரஸ்டிக். இது எல்லாமே ரஸ்டிக் சீரீஸ். உங்களுக்கு இந்த ப்ரௌன் ஷேடில் இருக்கும். நேச்சுரல் ரஸ்டிக் கலர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஷேடில் இருக்கும். இது வந்து சின்ன சின்ன பீஸாக தான் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காப்பர் ஃபினிஷ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி.
இப்போ காப்பரில் உங்களுக்கு பிராஸ் கலர் எப்படி இருக்குமோ அதே கலரில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து மேலே மெட்டாலிக் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நேச்சுரல் ஸ்டோனுக்கு மேலே மெட்டாலிக் பாலிஷ் கண்டிப்பாக இருக்குது. இது இப்படி பண்ணிங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு ஷைனிங் எடுத்து கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆன்டிக் பிளாக். இது பிளாக் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் டிசைன். இது வந்து உங்களுக்கு ஸ்லீக்காக இருக்கும், சின்னதாக இருக்கும். இது பார்க்கவும் நல்லா உங்களுக்கு ப்ரீமியம் லுக் இருக்கும். இது ஆன்டிக் பிளாக். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கேலக்ஸி பிளாக் அப்படின்ற ஒரு லைஃப் ஸ்டோனு. இது பார்த்தீங்கன்னா மேலே அந்த கிளிட்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெட்டாலிக் ஃபினிஷ் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக நல்லா பிரைட்டாக இருக்கும், அந்த கிளிட்டர் தெரியும் அழகாக உங்களுக்கு. அதனால் நேச்சுரல் ஸ்டோன் நீங்கள் வாங்கும்போது ப்ளைனாக நேச்சுரல் ஸ்டோன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபினிஷ் போகிறதுக்காக அந்த பெயிண்ட் வாங்கிடுங்க. இது வந்து உங்களுக்கு நார்மல். இப்போ உங்களுக்கு பாலிஷ் பண்ண பிறகு இப்போ இது வந்து நார்மல் சார். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா, இது வந்து நார்மல் கலர், நார்மல் லைஃப் ஸ்டோனு. இது வந்து பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் உள்ள ஃபினிஷ் நல்லா உங்களுக்கு பிரைட்டாக எடுத்து கொடுக்கும், உங்களுக்கு ப்ரீமியம் லுக்காக இருக்கும். இது வந்து நேச்சுரல் ஸ்டோன். இது பார்த்திங்கன்னா லைட்டாக கிளிட்டர் ஆகிருக்கும் பாருங்கள். இது எல்லாமே கிளிட்டர் நல்லா தெரியும். இது கிளிட்டர் பண்ணி அந்த பெயிண்ட் நம்ம இது பண்ணும்போது இந்த மெட்டாலிக் ஃபினிஷ் நல்லா உங்களுக்கு டைலில் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இது வந்து சோம்பர்னு ஒரு ஃபினிஷ். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜல்லி எப்படி இருக்குது, ஜல்லிக்கல் அந்த மாதிரி ஒரு ஃபினிஷ். நேச்சுரல் ஸ்டோன்னா இது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஷோரூம் கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன இது பெனிஃபிட்ஸ்ன்றது நான் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவேன். இதுவும் பார்த்திங்கன்னா நேச்சுரல் ஸ்டோனில் உங்களுக்கு க்ரீன் கலரில், இது க்ரீனு, ஆரஞ்சு, ப்ரௌன் அதை மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்பர் செகண்ட். இது ஒரு மாடலுக்கும் ஒரு நேம் வரும். இது உங்களுக்கு நேச்சுரல் ஸ்டோன் தான். இதுவும் வந்து ப்ரௌனு, பீச் எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு காம்போ மாதிரி உங்களுக்கு வரும். இது பீச் கலர். இதில் வந்து சிம்பிள், இந்த சிம்பிள் சொன்ன பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் தனித்தனியாகவே இருக்கும். இதில் ஒரு நீங்கள் 100 ஸ்கொயர் ஃபீட் கட்ட போகிறீங்க, அதில் எனக்கு ஒரு 5-6 பீஸ் கொடுங்கன்னா இது கொடுத்துருவாங்க. இது நம்ம அங்கங்கே ஒரு பிளேஸ் உங்களுக்கு எங்கே வேணுமோ இந்த ஃபோட்டோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதோ இங்கே பாருங்கள், இது வந்து இந்த மாடல் தான். இது வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அங்கங்கே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா டிசைன் நல்லா தெரியும். அந்த மாதிரி இந்த சிம்பிள் எல்லாருமே ஒரு சிம்பிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டாட்டாய் சிம்பிள் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சிம்பிளில் நீங்கள் அந்த சிம்பிளை கூட இந்த சிம்பிளை வச்சுக்கலாம். இது வந்து 1x1 ஃபீட்டாக வரும், அதாவது 1 feet by 1 feet சைஸ் வரும். இது வந்து நெட்டு பேக் சைடில் உங்களுக்கு ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த நெட்டு அப்படியே நம்ம எடுத்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது நேச்சுரல் ஸ்டோன் பற்றி பார்த்தோம். இது வந்து டைல்லே வந்து நேச்சுரல் ஸ்டோன் ஃபினிஷ். இது பார்த்தீங்கன்னா இப்போ நேச்சுரல் ஸ்டோன் பார்த்தீங்களா, அதே மாதிரி உங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுன் இருக்க மாதிரி ஒரு ஃபினிஷ். இது எல்லாமே லேயர் டைல்ஸ்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 73 rupees வரும் ஒரு பெர் பீஸு. இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 mm × 75 mm. இது நம்ம கிச்சனுக்கு, பால்கனி, பாத்ரூமு, எலிவேஷன் எல்லா இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து 3x1 அந்த மாதிரி. இப்போ பேஸ்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க டைல், இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க டைல் அப்படின்னும் போது உங்களுக்கு பார்க்க நல்லா உங்களுக்கு லுக் வைஸ் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போடக்கூடாது, நல்லா இருக்காது, உங்களுக்கு நீட்டாக இருக்காது. அதில் வர க்ரீன் கலர், இதில் ஒரு க்ரீன் கலர். இது பார்த்திங்கன்னா இதுவும் 73 rupees தான் வரும். இதுவும் நல்லா உங்களுக்கு எலிவேஷனுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். எந்த அளவுக்கு நம்ம பிரைட் கலர்ஸ் நல்லா போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம எலிவேஷனை வந்து நல்லா வீடை வந்து நல்லா லுக் வைஸ் நல்லாயிருக்கும். இப்போ பூஜா ரூம்க்குலாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல் கேட்பீங்க. இந்த க்ரீன் கலர், பீச், பிங்க்கு, ப்ரௌனு அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே க்ரீன் கலர். இது வந்து உங்களுக்கு பீச் கலர், க்ரீம் கலரில் இருக்குது. இது வந்து ஒயிட் பேஸ்னாலும் ஒயிட் பேஸ்லேயும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு கிளாஸி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 56 rupees வரும் பர் பீஸு. பிங்க் ஷேட்னாலும் பிங்க் ஷேட்லேயும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 300 mm இருந்து 75 mm வரும். இது ஒயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 56 rupees வரும். ப்ளூ ஷேடும் இருக்குது. சில பேர் வந்து ப்ளூ ஷேட் கேட்பாங்க. ப்ளூன்னு இருக்குது. ப்ளூ ரொம்ப உங்களுக்கு நல்ல கான்ட்ராஸ்ட் கலர், நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு எடுத்து கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது 150 by 150 mm. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு டைலு, நல்லா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியும் ஓட்டலாம், இல்லை எனக்கு 2 கலராக கொடுங்க நான் மாற்றி ஒட்டிக்கிறேன்னா நம்ம பெட்ரூமை வந்து நம்ம லுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பெட்ரூம் ஒரு காட் பேக் சைடு நம்ம இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லாக கொடுத்தோன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்றது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டு 58 rupees தான் பர் பீஸு. அதிலே வந்து மேட் ஃபினிஷு இந்த மாதிரி நம்ம இது வந்து உங்களுக்கு மிக்சப்டாக வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி, அதாவது ரேண்டமாக வரும் டிசைன்ஸு. இது நம்ம ரேண்டமாக வரும்போது ரேண்டமாக ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லுக் இருக்கும். இது நம்ம கிச்சனுக்கும் யூஸ் பண்ணலாம், இல்லை பெட்ரூம் பேக் சைடு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப பிரைட் கலர்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம பாத்ரூம் கொடுக்கலாம். இப்போ கமர்ஷியல் ஏரியாவுக்கு பாத்ரூம் கொடுக்கலாம். இதிலே ப்ளூ ஷேட், இப்போ ப்ளூ ஷேட்னா ப்ளூ வேணால் ப்ளூ மட்டும் வாங்கிக்கலாம், ஒயிட்னா 2 மட்டும் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி எனக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வேணும்னா எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். இப்போ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிரைட் கலர்ஸ் தான், மிக்ஸ் பண்ணி ஓட்டினீங்கனாலும் ரொம்ப அழகாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து லீஃப்.
இது பார்த்தீங்கன்னா லீஃப் ஒரு பிக்சர் மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒரு கிளாஸில் ஒரு பிக்சர் எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்கும். இது வந்து ரேண்டம் தான். இப்போ எல்லாமே உங்களுக்கு ஒரு ஜாயிண்ட் கண்டினியூட்டிலாம் எதுவும் வராது, நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது தான். இப்போ நீங்கள் இப்போ எப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணாலும் இதை பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்கும், சீனரிஸ் மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு 58 rupees per piece. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸி மேட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வரும். இது உங்களுக்கு சிமெண்ட் ஃபினிஷ் பேஸில் வரும். இது வந்து உங்களுக்கு 66 ரூபா வரும் ஒரு பீஸு. இது வந்து 4x4 தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே 4x4. இப்போ இந்த மார்க்கெட்டில் இந்த சைஸ் இப்போ யாரும் இப்போ பண்ணுறதில்ல, நம்ம மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி அதிகமாக ஆர்கிடெக்ட்ஸ் பில்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த மாதிரி சைஸ் ரொம்ப பேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு பீச் ஷேடில் இது ரொம்ப உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு வாலில் ஃபுல்லாக இது யோசிச்சு பாருங்களேன் எப்படி இருக்கும்ன்ட்டு. ரொம்ப நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு செராமிக், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செராமிக் டைல் தான். செராமிக் டைலில் உங்களுக்கு வாட்டர் அப்சர்வேஷன் உங்களுக்கு கம்மி தான். அப்படின்னும் போது நம்ம பேஸ் பண்ணிங்கன்னா இப்போ இந்த 2 டிசைன் மட்டும் நீங்கள் கூட வாங்கிக்கலாம். இதை கூட உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. இந்த 2 டிசைன் கூட இது பண்ணிவிட்டு சென்டரை மட்டும் ஒரு ரோ அந்த மாதிரி ஒரு ஹைலைட்டர் போட்டு மீறி சுற்றிலாம் நம்ம லைட்டும் அந்த மாதிரியும் கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் சுற்றி இது கூட போடலாம், இல்லை இதை கூட போட்டிங்கன்னா கூட ஃபுல்லாக வால்பேப்பர் மாதிரி இருக்கும். இந்த டிசைன் மட்டும் நீங்கள் ஃபுல்லாக லே பண்ணும்போது நல்ல வால்பேப்பர் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆர்ட் ஸ்டோன். இது வந்து உங்களுக்கு ஆர்ட் ஸ்டோன் மாதிரி பிளாக் ஸ்லேட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலரில் இது எல்லாமே உங்களுக்கு டிசைனரும் இருக்குது, ப்ளெயினும் இருக்குது. மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ரொம்ப அதாவது உங்களுக்கு வெளிச்சங்க அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி இடத்துல நம்ம டார்க் ஷேடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஸ்கொயர் டைலில் பார்த்தீங்க, அதே மாதிரி எக்ஸாகன் டைலையும் இருக்குது நம்மக்கிட்ட. எக்ஸாகன் டைல் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு 4x4 அந்த சைஸ் தான் வரும். இது வந்து உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு பிளெயின் ஒயிட்டும் இருக்குது, எல்லா கலர்ஸும் இதில் அவைலபிள். இது வந்து எக்ஸாகன் டைல்னு சொல்லுவாங்க. இப்போ பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 63 ரூபா வரும் பீஸு. எக்ஸாகன் டைலே வந்து உங்களுக்கு டிசைனர் அண்டு பீச் ஷேடும் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வந்து உங்களுக்கு அதே 4x4 தான், 150/173 mm. அதாவது உங்களுக்கு எக்ஸாகன்றதுனால உங்களுக்கு அது ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு எந்த ஷேப் எப்படி வேணால் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீச்சும் போடலாம், இல்லை ஹைலைட்டர் அந்த மாதிரியும் போடலாம், இல்லை நீங்கள் ஃபுல்லாக பீச் ஷேட் போடுறதாலும் போடலாம். இப்போ ஒரு டிசைன் மாதிரி கேட்பாங்க, அப்படின்னும் போது நம்ம ஃப்ளவர் ஷேப்பாகவும் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் அந்த பீச்சை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பீச்சும் இருக்கும், பீச் கலரும் இந்த கலரு, இல்லை ப்ரௌன் கலரும் இந்த கலரும் இருக்குது, க்ரே கலரும் இருக்குது. பிளெயினில் நீங்கள் எதனா போட்டுட்டு நல்ல சென்டர் மட்டும் ஹைலைட்டர் மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர் பீஸ் வந்து 83 ரூபா வரும். இதிலே வந்து கிளாஸ் மொசைக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு டைல் கிளாஸ்லேயே இருக்கும், அதாவது கிளாஸ் டைப்பாகவே இருக்கும். நீங்கள் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா டைல் மாதிரி தெரியாது, ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் மாதிரி இருக்கும். இதில் ஒரு டிசைனும் இருக்குது, ப்ளைனும் இருக்குது, இந்த மாதிரியும் இருக்குது டிசைனர்ஸ். இது நல்லா நீங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷ் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரி வரியாக இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த மாதிரி வரி வரியாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன் இது நீங்கள் ஃபுல்லாக போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளைனும் நல்லாயிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஹரிசானல் நீட்டாகவும் இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஹரிசானலாகவும் இருக்குது, வெர்டிகலாகவும் அந்த லைன்ஸ் வருது. இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக நம்ம கிட்ட பார்த்தா தான் இந்த டிசைனோட ஒரு அப்பியரன்ஸ் நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்க லே பண்ணிங்கன்னா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இது வந்து உங்களுக்கு ஒரு பிரிண்டட் டிசைன். இது எல்லாமே உங்களுக்கு பிரிண்டட். இப்போ நீங்கள் மேலே உங்களுக்கு காமிச்சோம் பார்த்தீங்களா, இந்த ஹைலைட்டர் நம்ம ஒயிட்லேயும் வைக்கலாம், இந்த மாதிரி க்ரீன்லேயும், இந்த மாதிரி க்ரேலையும் வைக்கலாம், க்ரீன்லேயும் வைக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாருமே ஒரே மாதிரி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். இது ஒரு ஹைலைட்டர் தீமு. இது பீஜும் இருக்குது, அப்புறம் வந்து க்ரீன் கலர் அந்த இதுவும் இருக்குது. இது வந்து க்ரே கலர், க்ரே டோனு. இது ஒன்று எக்ஸாகன் டைல் தான். இதில் பாருங்கள் பாதி உங்களுக்கு ஃபினிஷ் இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி சிங்கிளாகவும் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டைல்லாம். இப்போ நம்ம டைல் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி பேட்டர்ன் இல்லாமல் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இந்த மாதிரி டைலில் நம்ம லே பண்ணலாம். இதுவும் பார்த்திங்கன்னா எக்ஸாகன் டைப் தான். இது எக்ஸாகன் டைப்பு. இப்போ இது பாருங்கள், இது ஒட்டின பிறகு ஒரு முக்கோணம் மாதிரி தெரியுது பாருங்கள், இந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லைனா உங்களுக்கு இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரியும் பண்ணலாம். நம்ம எந்த மாதிரி டிசைன் வேணுமோ நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். எக்ஸாகன்லேயே வந்து க்ரே கலர், க்ரே டோன்லேயும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கிறிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பீச் ஷேடு, க்ரீம் கலர். எக்ஸாகன் க்ரீம்லேயே உங்களுக்கு 58. இது வந்து ஒரு பர் பீஸ் வந்து 58 rupees வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் உங்களுக்கு 24 numbers வரும். எக்ஸாகன்லேயே வந்து உங்களுக்கு பிங்க் கலர், பிங்க் ஷேடும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு 58 ரூபா வரும் பீஸு. நெக்ஸ்ட்டு வந்து ஒயிட்லேயும் வருது. அது வந்து உங்களுக்கு க்ரே அந்த காஃபி கலர்லேயும் வருது, உங்களுக்கு க்ரீன் கலர்லேயும் வருது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு இந்த எக்ஸாகன் டைப்லையும் வருது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது 12/18 என்னென்ன கிளாஸ் ஸ்டோன்ஸ் என்னென்ன இருக்குது, டிசைனர் டைல்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து 12/18 சைஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக் டைப்பில் இருக்கும். இப்போ உங்களுக்கு பிரிக் டைப்பில் இருக்கும்போது உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஜாலி எப்படி இருக்குது அதே மாதிரி நேச்சுரல் ஸ்டோன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஜாலி இருக்கும் பார்த்தீங்களா, பாத்ரூம் வைப்பாங்களா அந்த மாதிரி ஒரு டிசைனர் டைல். இது ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 ரூபா வரும் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து இது ஒரு டிசைன். இது வந்து 8/8177 சொல்லிட்டு ஒரு மாடலில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் ஸ்டோன் மாதிரியே இருக்கும், அதே ஃபீல் தான் எஃபெக்ட். ஆனால் பட் டைல் இது வந்து செராமிக் டைல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 rupees வரும் per ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து ஒரு பூ டிசைன் போட்ட மாதிரி பீச் ஷேட்டில். இது எல்லாமே வந்து 12/18 சைஸு. இது வந்து லேயர்னு ஒரு பிராண்டில் இருக்குது. இதெல்லாமே நம்ம கிளாஸ் ஸ்டோனில் கொடுக்கலாம். இது மோஸ்ட்லி வந்து ஆர்கிடெக்ட் பில்டர்ஸ்லாம் நம்ம அதிகமாக மோஸ்ட்லி லைக் பண்ணுவாங்க. இது வந்து கிரே கலர் டைப்பில் நல்லாயிருக்கும். இதோட ஃபினிஷ் பாருங்கள், நல்லா அழகாக சுகர் ஃபினிஷ் மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு வெளியே அவுட் சைட் போட்டாலும் கரையோ அழுக்கோ டஸ்ட்டு எதுவுமே உங்களுக்கு கண்டிப்பாக சேராது. ஜஸ்ட் அப்படி சேர்ந்தால் கூட உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு வாஷ் பண்ணிங்கன்னா அது மேலே அப்படியே உங்களுக்கு டஸ்ட்டு மட்டும் தனியாக வந்துடும். இது வந்து உங்களுக்கு பிரிக் டைப்லேயே வர கிளாஸ் ஸ்டோன். அதே மாதிரி உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஸ்டோன் எப்படி பளபளமாக இருக்குமோ அதே மாதிரி அதே ஃபினிஷில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து 12/18 சைஸு. இது வந்து 65 ரூபா வரும் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து பிரிக்ஸ். இதே மாதிரி பிரிக் இப்போ வந்து உங்களுக்கு பழைய வீட்டெலாம் பார்த்துருப்பீங்க, இந்த பிரிக் டைப்பில் ரெட் கலரில் இருக்கும் பழைய ஹவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா. அதே மாடலில் உங்களுக்கு நல்ல ஹோம் லுக் வந்து கிரே கலரில் இருக்குது பாருங்கள். கிரே கலர்லேயே உங்களுக்கு இந்த ஸ்பார்க்கிள்ஸ், அதாவது ஸ்பார்க்கிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும். இது கிரே கலர் டோன். இது எல்லாமே உங்களுக்கு 65 ரூபா வரும் ஸ்கொயர் ஃபீட்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/18 10 mm திக்னஸ். இது வந்து பிரிக்லேயே வந்து இன்னொரு கலர், பிரிக்கில் வந்து கொஞ்சம் நல்ல பிரைட் கலரு. நெக்ஸ்ட் வந்து கிளாஸ் டோன்லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இது வந்து டைல் தான். இது கிரே கலர் டோனில் கொடுத்துருப்பாங்க. இது சைஸ் வந்து உங்களுக்கு 2/1. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு 12/18 பார்த்து முடிஞ்சிச்சு. இப்போ அதுக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2/1 சைஸ் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு 68 ரூபா வரும் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. இது வந்துன்னா ஒரு பாக்ஸில் வந்து 5 numbers வரும் பர் பீஸு. இது பார்த்தீங்கன்னா கிரே கலர். இது வந்து கிரேலே அதே கலர் டோனில் உங்களுக்கு பீச் ஷேடு. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரஸ்டிக் ஃபினிஷ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ப்ரௌனு கிரேவும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வரும். நெக்ஸ்ட் வந்து உட்டன் ஃபினிஷ். இது பார்த்தீங்கன்னா உட்டன் ஃபினிஷ் நேச்சுரல் வுட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபீலில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பீச் கலர். இது வந்து உங்களுக்கு பீச் ஷேடில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி மாடலில் இருக்கும். இதெல்லாம் வந்து நல்ல ப்ரீமியம் லுக்காக இருக்கும். உங்களுக்கு பார்க்க இந்த டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன்ஸ் எந்த ஷாப்லையுமே இந்த மாதிரி டைல்ஸ் இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் லுக் தான். இது உங்களுக்கு இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டோன், இப்போ நேச்சுரல் ஸ்டோனில் எப்படி இருக்கோ அதே மாதிரி டிசைனர்ஸு இதில் இருக்கும். இதுக்குள்ளேயே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சின்ன சின்ன தனித்தனியாக வாங்குகிற இது உங்களுக்கு எதுவுமே இருக்காது. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 68 ரூபா வரும் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 2/1 சைஸு. இதுவும் 2/1 சைஸில் இது நேச்சுரல் ஸ்டோன் தான். நேச்சுரல் ஸ்டோன் மாதிரியே கிளாஸ் ஸ்டோன் டைப்பில் இருக்கும். இது எல்லாமே டைல் தான். இது வந்து உங்களுக்கு 76 ரூபா அந்த ரேஞ்சில் வரும் இப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெட்ரிஃபைட் பாடி. இப்போ 12/8 முன்னாடி பார்த்தீங்கன்னா செராமிக் டைலு. இது வந்து வெட்ரிஃபைட் பாடி. வெட்ரிஃபைட் டைல் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0.05% வாட்டர் அப்சர்வேஷன். இதில் உங்களுக்கு வாட்டர் டைல் உங்களுக்கு வாட்டர் அப்சர்வேஷன் சுத்தமாக கிடையாது. அதனால் உங்களுக்கு ஈஸி, அதாவது நான் பிரேக்கபிள் டைலு. இதில் உங்களுக்கு நீங்கள் ட்ரில் பண்ணலாம், ஆணி அடிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். இதில் உங்களுக்கு எதுவுமே டைல் வந்து பிரேக்கப் ஆகாது. இது எல்லாமே 76 ரூபா வரும் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. அதிலே வந்து கிரே ஷேட் இருக்குது, பீச் இருக்குது. இது பாருங்கள், இது கிரே ஷேட். இது ரொம்ப நல்ல. இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக இது தனியாக இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது, மல்டி கலர் ஆப்ஷன் இருக்குது நம்ம ஷோரூமில். இது எலிவேஷன் இப்போ டைல்ஸ் நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஷோரூம் ஜஸ்ட் விசிட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் போட்டு தரலாம். இதெல்லாமே உங்களுக்கு நேச்சுரல் ஸ்டோன் கலர் ஷேட்டில் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்கில் இருக்கும். பிளாக்கில் உங்களுக்கு எங்கேயுமே இருக்காது. இது உங்களுக்கு ரிவர்ஸ் ஸ்டோன் டைப்பில் இருக்கும் பிளாக் கலர். அதே வந்து கிரே கலர்லேயும் இருக்குது. இது ரெண்டு கலருமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங் டிசைன், நல்ல ஹைலைட். இது ஹாட் கேக் மாதிரி ஸ்டாக்கே இருக்காது, நம்ம ரீஃபில் பண்ணிட்டே இருப்போம். இது பார்த்திங்கன்னா அதிலே வந்து அது ரிவர்ஸ் ஸ்டோன் டைப்லேயே வந்து ப்ரௌன் ஷேடு. இது வந்து பீச் கலரில் உங்களுக்கு கிரே மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். அப்புறம் கிளாஸ் ஸ்டோன்லேயே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீச் ஷேட்லேயே உங்களுக்கு ப்ரௌனு பீஜும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு நல்ல ப்ரீமியமான கலர். இது வந்து மல்டி கலர் ஆப்ஷன் சொல்லலாம். இது மல்டி கலர்னு சொல்லலாம். இந்த க்ரீனு பீச் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இது 3D டிசைன் மாதிரி இருக்குது. 3D டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட பார்த்தா தான் உங்களுக்கு 3D டிசைன் மாதிரி இருக்கும். லாங் வியூவில் உங்களுக்கு டைல் பார்த்தீங்கன்னா சமமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது வந்து பென்சில் ஸ்டோன் ஃபினிஷ்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பென்சில் மாதிரி உங்களுக்கு ஒரு கோடு மாதிரி இருக்கும். இது ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து செயின் கனெக்டிவிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டைல் இது எல்லாமே ஒரு டைலுக்கும் ஒரு ஃபினிஷ் இருக்குது, ஒரு கான்செப்ட் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா 3D எஃபெக்டில் உங்களுக்கு சீராக் மாதிரி இருக்கும். சீராக் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபினிஷில் உங்களுக்கு இந்த டைல் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டும் வந்து கிரே ஃபினிஷ், கிரே டோனில். இது பென்சில் ஸ்டோன், அதே பென்சில் ஸ்டோனில் கிரே ஃபினிஷு. இது வந்து கிரே பேஜில் உங்களுக்கு டைல். இது ரொம்ப மோஸ்ட்லி நல்ல ஃபாஸ்ட் மூவிங் டிசைன். இது இல்லாமல் நம்ம டைல் வந்து நிறைய கிளாஸ் ஸ்டோன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த லேயர் இல்லாமல், லைஃப் ஸ்டோன் இல்லாமல் நிறைய பிராண்டில் நம்மக்கிட்ட கிளாஸ் ஸ்டோன்ஸ் நிறைய இருக்குது. இந்த ஃபினிஷ் நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஷோரூம் வேளச்சேரி கண்டிப்பாக வந்துடுங்க. இதில் உங்களுக்கு என்னென்ன ஃபினிஷஸ் இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்ன ரேட்ஸ் இருக்குது, என்ன ரேட்ஸ் பண்ணி தரலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவேன். தேங்க்யூ.